பல்லவர்கள் மட்டுமின்றி பல பேரரசர்களும் சிற்றரசர்களும் ஆட்சி புரிந்த பகுதி காஞ்சிபுரம். கலை, கலாச்சாரம், இலக்கியம் என பெயர் பெற்ற காஞ்சி மாவட்டத்தில் நீராதாரங்களின் கதையும் உண்டு. அப்படிப்பட்ட சிறுகளத்தூர் நீர்த்தேக்க பகுதியின் புனரமைப்பு கதைத்தான் இது. ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து ஒரகடம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள இந்த சிறுகளத்தூர் ஏரி ஒரு காலத்தில் குப்பை மேடாகவும் புதர் மண்டியும் நீர்த்தேக்க பகுதி சுருங்கியும் காணப்பட்டது. குப்பைகள் அகற்றப்பட்டு, கட்டிட கழிவுகள் அகற்றப்பட்டு, வேற்று தாவரங்கள் அகற்றப்பட்டு, இயந்திரங்களால் தூர்வாரப்பட்டு, கரைகள் பலப்படுத்தப்பட்டு இன்று இந்த ஏரி 30% அதிகமாக நீர்த்தேக்கும் பகுதியாக மாறியுள்ளது. நீங்கள் திரையில் காண்பது பறவைகள், முட்டையிடும் பல ஜீவராசிகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்கான தீவுகள். பிரம்மாண்ட 2 தீவுகள் அமைக்கப்பட்டு அதில் செடி கொடிகள் என பல தாவரங்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் தற்பொழுது காண்பது புனரமைக்கப்பட்ட சிறுகளத்தூர் ஏரி. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரின் அனுமதியோடு என்ஃபீல்ட் நிறுவனத்தின் பங்களிப்போடு E.F.I 80 நாட்கள் களத்தில் பணிபுரிந்து இந்த சிறுகளத்தூர் ஏரியை சுத்தமாகவும் ஆழமாகவும் நன்னீர் தேக்கமாகவும் மாற்றியுள்ளோம். குப்பைகள் அகற்றப்பட்டு, வேற்று தாவரங்கள் அகற்றப்பட்டு, தூர்வாரப்பட்டு, கரைகள் பலப்படுத்தப்பட்டு, நீர்வரத்து போக்குகள் சரி செய்யப்பட்டு, சுற்றிலும் வேலி அமைக்கப்பட்டு இன்று திரையில் காண்பது புனரமைக்கப்பட்ட சிறுகளத்தூர் நீர்த்தேக்கம்.